வணக்கம் நண்பா, எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. நம்ம சேனல் முழுக்க எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் பற்றி தான் இருக்கும். ரொம்ப எளிமையாக அனைவருக்கும் புரிகிற மாதிரி நம்ம மொழியில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பா, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, போட்ஸில் ஒரு அட்டகாசமான நல்ல கிளாஸி லுக்கோட ஒரு இயர்பட்ஸ் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. அது என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னா boAt Airdopes 175. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நம்ம இதில் சார்ஜிங் கெப்பாசிட்டியை பற்றி பார்ப்போம். நீங்கள் ஒரு தடவை சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா போதும், 35 ஹவர்ஸ், அதாவது 35 மணி நேரம் வரைக்கும் சார்ஜ் தாக்கு பிடிக்கும்னு வர சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரே ஒரு இயர்பட்டை மட்டும் தனியாக எடுத்து பாட்டு கட்டினீங்கன்னாலும் சரி, இல்லைன்னா 2 இயர்பட்டும் தனியாக எடுத்து பாட்டு கட்டிங்கனாலும் சரி, 8 மணி நேரம் சார்ஜ் நிற்கும். நீங்கள் கண்டினியூஸாக 8 மணி நேரம் பாட்டு கட்டிகிட்டே இருக்கலாம், இல்லை ஃபோன் பேசலாம், படம் பார்க்குறீங்கன்னா சரி, கண்டினியூஸாக 8 மணி நேரம் சார்ஜ் நிற்கும்னு சொல்லியிருக்காங்க. அதோட இதில் சூப்பர் ஃபாஸ்ட் சார்ஜிங்கும் சப்போர்ட் ஆகுது. அசாப் சார்ஜ் டெக்னாலஜின்னு ஒரு டெக்னாலஜி கொண்டு வந்திருக்காங்க. அது மூலமாக நீங்கள் 5 மினிட்ஸ் சார்ஜ் பண்ணாலே போதும், 1.5 மணி நேரம் நீங்கள் கண்டினியூஸாக பாட்டு கேட்டுகிட்டே இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ENx டெக்னாலஜி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 4 மைக் இருக்குது. ஒரு இயர்பட்ஸில் 2 மைக்கு, இன்னொரு இயர்பட்ஸில் 2 மைக்கு, மொத்தமாக 4 மைக் இருக்குது. இந்த 4 மைக்கை வச்சு நீங்கள் கால் பேசினாலும் சரி, இல்லைன்னா நல்ல க்ரௌடாக இருக்கிற இடத்துல வச்சு நீங்கள் ஃபோன் கால் பேசுகிறீங்க அப்படின்னா போதும், நீங்கள் பேசுகிற வாய்ஸ் மட்டும் தான் ஆப்போனண்ட்டுக்கு நல்ல தெளிவாக கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். நீங்கள் உங்களோட அவுட்டர் யூனிட் எந்த சவுண்டுமே அவங்களுக்கு கேட்காது. இந்த டெக்னாலஜி மூலமாக நீங்கள் ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது unwanted பேக்ரவுண்ட் சவுண்ட் எதுவுமே கம்ப்ளீட்டாக கேட்காது, ஃபுல்லாக டம்ப் பண்ணிடும். நீங்கள் பேசுகிற வாய்ஸ் மட்டும் தான் கிறிஸ்டல் கிளியராக ஆப்போனண்ட்டு கேட்கும். இதோட பில்டு குவாலிட்டி பார்த்தீங்கன்னா, டிசைனாக நல்லா செமையாக கொடுத்துருக்காங்க. கீழே தான் சார்ஜிங் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. நல்லா நல்ல பார்க்கவே நல்ல லுக்காக இருக்குது. ஹெட்ஃபோனு கேஸை பார்க்கவே கீழே சார்ஜிங் பாயிண்ட், அதுவும் டைப் சி கொடுத்துருக்காங்க. டைப் சி கேபிளும் கொடுத்துருக்காங்க. ஆடியோ குவாலிட்டியை பார்த்தீங்கன்னா, போட்டோட சிக்னேச்சர் சவுண்டு மாறாமல் இதில் அப்படியே தக்க வச்சுருக்காங்க. ஏன்னா பேஸாக இருக்கட்டும், ட்ரிப்பிளாக இருக்கட்டும், எல்லாம் ஈக்குவலாக கான்ஸ்டண்ட்டாக இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு பாட்டு கேட்கும்போது எதுவுமே அதிகமாக இல்லாமல் கம்மியாகவும் இல்லாமல் நல்லா மீடியமாக அழகாக இருக்குது கேட்குறதுக்கு. அதுவும் இதில் 10mm டிரைவர் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் பேஸாக நல்லாவே இருக்குது. நீங்கள் பாட்டு கேட்டுட்டு இருக்கும்போது நல்லா பஞ்சியாக பேஸாக நல்லா தெளிவாக விழுது. இன்னொரு டெக்னாலஜி என்னென்னு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, IWP டெக்னாலஜி அப்படின்னு சொல்லி ஒன்று ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு தடவை நீங்கள் அந்த உங்கள் ஃபோனோட கனெக்ட் பண்ணிட்டீங்கனாலே போதும், நீங்கள் எப்போ அந்த சார்ஜிங் கேஸை ஓப்பன் பண்ணுறீங்களோ சடனாக உங்கள் மொபைலோட கனெக்ட் ஆகிடும். நீங்கள் ஏர்பட்டை வெளியே எடுக்கணும் அப்படிலாம் தேவையில்லை. நீங்கள் சார்ஜிங் கேஸை ஓப்பன் பண்ணாலே போதும், உங்கள் மொபைலோட கனெக்ட் ஆகிரும். அடுத்ததாக ப்ளூடூத் வெர்ஷன் பார்த்தீங்கன்னா, ப்ளூடூத் வெர்ஷன் 5.2 கொடுத்துருக்காங்க. அப் டு 10 மீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் 10 மீட்டர் வரைக்கும் நீங்கள் உங்கள் கேஜெட்டை தள்ளி கொண்டு போய் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். ப்ளூடூத் பேரிங்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. நீங்கள் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் உங்கள் மொபைலோட கனெக்ட் ஆகும். மொபைலாக இருக்கட்டும், டேபாக இருக்கட்டும், எல்லா கேஜெட்டோடையும் சப்போர்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இதில் IP ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. IP ரேட்டிங் பார்த்தீங்கன்னா IPX4 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் பாட்டு கேட்டுட்டு இருக்கும்போது மழை பெஞ்சிச்சு, இல்லைனா நீங்கள் ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணும்போது வேறு எதுவும் பட்டுச்சுன்னா ஒன்றாக ஸ்ப்ளாஷ் ப்ரூஃப் இருக்குது இதில். ஆனால் நீங்கள் தண்ணிக்குள்ளே கை தவறி தண்ணிக்குள்ளே நல்லா கெட்டி கிடக்கிற இடத்துல தண்ணிக்குள்ளே போட்டிங்கன்னா ஃபால்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஏர்பட் முழுக்க டச் கண்ட்ரோலில் தான் இருக்குது, பட்டன் கிடையாது. சென்சிட்டிவ் டச் பேட் இதில். இதில் வாய்ஸ் அசிஸ்டண்ட்டும் சப்போர்ட் ஆகும். கூகுள் அசிஸ்டண்ட்டு, சிரி, அந்த மாதிரி வாய்ஸ் அசிஸ்டண்ட் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். வெயிட்டை பார்த்தீங்கன்னா வெறும் 47 கிராம் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே லைட் வெயிட்டாக தான் இருக்குது. நீங்கள் காலை நீங்கள் ஒரு ஏர்பட் எடுத்து உங்கள் காலை வச்சிங்கன்னா போதும், கொஞ்ச நேரத்தில் காலில் இருக்கிறதே மறந்துடும். ரொம்பவே லைட் வெயிட்டாக இருக்குது. அப்புறம் அதோட கேஸோட இண்டிகேஷன் லைட்டு பார்த்தீங்கன்னா, சார்ஜிங்கோட ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு இண்டிகேஷன் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஏர்பாட்டில் சிங்கிள் டச் பண்ணிங்கன்னா பாட்டு ப்ளே பண்ணிக்கலாம், பாஸ் பண்ணிக்கலாம், கால் அட்டன் பண்ணிக்கலாம். டபுள் டேப் பண்ணிங்கன்னா சாங்ஸை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ட்ரிபிள் டேப் பண்ணிங்கன்னா ப்ரீவியஸ் சாங்க்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே நண்பா, அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு புதுசாக ஒரு வீடியோவில் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.